ஹாய் வாஸ் வெல்கம் டு அவர் சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு இயர்ஃபோனோட ரிவ்யூ தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ அந்த இயர்ஃபோன் ரிவ்யூ கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த அன்பாக்சிங் நம்ம பார்த்துடலாம். ஸோ அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. நம்ம இன்றைக்கி என்ன இயர்ஃபோன் பற்றி பேச போகிறோம்னா, போட் basshead 103 அப்படின்ற ஒரு மாடல் பற்றி தான் பேச போகிறோம். ஸோ இது கூட என்ன வருதுன்னா, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $399. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா 4 பட்டட் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 1 year வாரண்ட்டி வருது. ஓகேவா? ஸோ இதில் இருக்க நம்ம ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்னு பார்க்கலாம். ஸோ இந்த இயர்ஃபோன் பார்த்தாலே தெரியும், இதுதான் அந்த இயர்ஃபோனு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஹியர் அதெல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பர் எக்ஸ்ட்ரா பேஸ் ஓகேவா, அதுவும் இருக்குது. அப்புறம் டிரைவர் சைஸ் தான் இந்த இயர்ஃபோனுக்கு ஒன்று ரொம்ப மெயின் பார்ட். அதுதான் நமக்கு சவுண்ட் தருது. ஸோ அந்த டிரைவர் சைஸ் பார்த்தா நம்ம வந்து 10 mm. ஸோ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அது இயர்ஃபோன்னா 8 mmலேருந்து 15 mm வரைக்கும் இருக்கும். நிறைய பேர் நினச்சிருப்பீங்க அதிகமாக பெரிய டிரைவர்ஸஸ் இருந்தால் நல்லா சவுண்டு கிடைக்கும், நல்லா பேஸ் கிடைக்கும். ஆனால் அது முழுக்க உண்மை கிடையாது. ஏன்னா உள்ளே பொறுத்து இருக்க பார்ட்ஸ் பொறுத்து அந்த பேஸ் சைஸ் எல்லாமே. ஏன்னா இப்போ ரொம்ப பெரிய பேஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சவுண்டு கொடுக்கும் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது வராது. ஏன்னா பெரிய பேஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெரிய டிரைவர்ஸ் இருந்துச்சுன்னா பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியராக இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா எப்போ நீங்கள் அந்த ஹை ஃப்ரீக்வன்சியில் 20,000 அந்த மாதிரிலாம் நீங்கள் போகும்போது, ஸோ அந்த டிரைவர் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரகிள் ஆகும். சவுண்டு ப்ரொடியூஸ் பண்ணுறதுல ஸ்ட்ரகிள் ஆகும். 20 kHz போலாம் போகும்போது ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகும். ஸோ இதில் உண்டான பார்த்தீங்கன்னா டிரைவர் சைஸ் வந்து 10 mm. ஸோ நார்மலாக தான் இருக்குது. ஸோ ப்ரைஸுக்கு உண்டான ஒர்த்து மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இம்பிடன்ஸ் ஓகேவா. இம்பிடன்ஸ் வந்து ஒரு இயர்ஃபோனுக்கு எப்படி இருக்கும்னா 8 ohmsலேருந்து 600 ohms வரைக்கும் இருக்கும். நம்ம இயர்ஃபோன் பார்த்திங்கன்னா 16 ohms இருக்குது. ஸோ இந்த இம்பிடன்ஸ் என்னென்னா, இம்பிடன்ஸ் வந்து எவ்வளோ அதிகமாக இம்பிடன்ஸ் இருக்கோ அவ்வளோ கரண்ட் வந்து இது இழுக்கும். இந்த இம்பிடன்ஸ் யார் தரணும்னா, அந்த இயர்ஃபோனில் ஒரு ஆம்ப்ளிஃபையர் இருக்கும். அந்த ஆம்ப்ளிஃபையர் தான் கன்வெர்ட் பண்ணோம் நம்ம ஃபோன்லேருந்து வர கரண்ட்டோட. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவிட்டி தான் நம்ம வந்து அந்த சவுண்டு எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குன்றதை நம்மளுக்கு கணிக்கிறது. ஸோ இயர்ஃபோனுக்கு பார்த்திங்கன்னா நார்மலாக 80 to 125 dB, அது டிபியில் சொல்லுவாங்க. ஸோ 80 to 125, நம்மளது பார்த்திங்கன்னா 107 dB இருக்குது. ஸோ நார்மலாக தான் இருக்குது. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா 120 அந்த மாதிரிலாம் போகும்போது உங்களுக்கு வந்து ஹியரிங் ப்ராப்ளம் வரும். இப்போ நீங்கள் ஒரு சில லோக்கல் ஹெட்செட்லாம் பார்த்தீங்கன்னா காரில் மாற்றினோடனே பக்கத்தில் உட்காந்துருவங்க கூட கேட்கும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த கண்டிப்பாக ஹியரிங் ப்ராப்ளம் டேமேஜ் ஆகும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, இந்த 125 dB 120 dB இல்லை 130 அந்த மாதிரிலாம் இருக்கும். நமக்கு 107 வந்து நார்மலாக இருக்குது, அந்த மாதிரி டிபியில் இருக்குது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி ரேட் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி தான், ஹியூமன் ஹியரிங் ரேட் மாதிரி தான். 20 Hz to 20,000 Hz. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாய்ஸ் ஐசோலேஷன் இருக்குது. மைக்ரோஃபோன் இருக்குது. அந்த பின் சைஸ் பார்த்தீங்கன்னா 3.5 mm ஓகேவா. நான் அந்த ஃபோனில் செட் ஆகிற மாதிரி 3.55 mm. ஸோ மொத்தமாக இந்த நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். ரொம்ப பேஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஸோ இந்த பட்டன் வச்சு நம்ம எல்லாமே கால் அட்டன் பண்ணலாம், கால் வந்து நம்ம ட்ராப் பண்ணலாம், கேமரா ஆன் பண்ணலாம். ஸோ அது மியூசிக் அந்த ப்ளே பண்ணலாம், பாஸ் பண்ணலாம், இது எல்லாமே இருக்குது. ஸோ டோட்டலாக இந்த இயர்ஃபோன் பற்றி சொல்லணும்னா $399 ஒர்த்தானது தான் சொல்லணும். நம்ம இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.